Hello guys, good morning. இன்னைக்கு நம்ம Kenwood ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் பற்றி பார்க்கலாம். கஸ்டமர் கொண்டு வந்திருக்காரு. இது வந்து நோ சவுண்ட் ப்ராப்ளம். Kenwood ஸ்டீரியோ இன்டகிரேட்டட் ஆம்பிளிஃபையர் A58 ப்ரோ லாஜிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது 5 சேனலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், 3 சேனலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டீரியோவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட வாட்டேஜ் பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோவில் ஹை வாட்டேஜ் கொடுத்துருப்பாங்க, சரௌண்ட்ஸில் கம்மியாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து கனெக்ட் பண்ணாக்கா நாய்ஸ் மட்டும் தான் வருதுங்களாம், அதாவது ப்ளோட்டிங் சவுண்ட் பட் பட் பட்டுன்னு மட்டும் தான் வருதுங்களாம். என்னன்னு பார்க்கலாம், செக் பண்ணலாம். நம்ம ஸ்டாண்ட் பை லைட் ஓகே. டியூனர் மோட் பார்த்தீங்கன்னா இன்புட் கொடுத்துருக்கேன். இது நார்மல் யூஎஸ்பி மாடியூல் தான். பாருங்கள், இது வந்து ஏவி மோடில் ஆக்ஸ் மோடில் தான் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம மோடு மாற்றினாலோ இல்லைனா சவுண்ட் ஃபுல்லாக வச்சாலோ ஸ்பீக்கர்லேருந்து ப்ளோட்டிங் சவுண்ட் மட்டும் தான் கேட்குது, அதாவது நம்ம சேஞ்ச் பண்ணுற சவுண்ட் மட்டும் தான் கேட்குது. அது இல்லாமல் ஃபுல் வால்யூம் இருந்தால் தான் லைட்டாக கேட்குது நம்ம என்ன இன்புட் கொடுக்குறோமோ. இது என்ன ஃபால்ட்டு நம்ம பார்க்கலாம். இது எல்லா மோட்லேயும் நான் செக் பண்ணுறேன், எல்லாருமே இதில் தான் சேம் அதே தான் இருக்குது. ஓகே, ஆக்ஸ் மோடு. ஸ்பீக்கர்ஸ் எனேபிளில் தான் இருக்குது, ரிலே எல்லாமே எங்கேஜ் ஆகுது. ஏன்னா நம்ம ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ஸ்பீக்கர் பண்ணியாச்சு. இது மெயின் ஆம்பிளிஃபையர் செக்ஷன், பவர் செக்ஷன், ப்ரோ லாஜிக் சரவுண்ட் செக்ஷன். சரவுண்டுக்கு இவங்க டிடிஏ 2030 யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போனா 20 வாட்ஸ் பர் சேனல் வரும். மெயினுக்கு பவர் ஆம்ப் நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் எப்படியாலும் 75 வாட்ஸ் கிட்டேயாச்சும் வரும். ஸோ இதில் ஸ்டீரியோ யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். சரவுண்டு அந்தளவு எதிர்பார்க்க முடியாது. இதுதான் மெயின் சிபியூ போர்டு. எல்லா இன்புட் அண்ட் அவுட்புட்டு ப்ரோலாஜிக் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறது இந்த போர்டு தான். இது வீடியோ போர்டு அண்ட் ஃப்ரண்ட் பேனல், டோன் கண்ட்ரோல் எல்லாமே வந்து ஃப்ரண்ட் பேனலில் இருக்குது. சம்டைம்ஸ் டோன் கண்ட்ரோல் போர்டில் ப்ராப்ளம் இருந்தால் கூட உங்களுக்கு அந்த மாதிரி தான் இன்புட்டில் அப்லோடிங் சவுண்ட் வரும். இல்லைனா இன்புட் செக்ஷனில் ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த போர்டில் ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு அப்படி தான் வரும். Okay.
ரிலே எல்லாமே எங்கேஜ் ஆகுது ஆன் பண்ணாங்க. அதனால் ஆம்பிள் செக்ஷனில் ப்ராப்ளம் இருக்காது. அநேகமாக அதுக்கு போகிற இன்புட் செக்ஷனில் தான் ப்ராப்ளம் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த ரெசிஸ்டர் ரெண்டுமே ப்ளோ ஆயிருக்கு. இந்த ரெசிஸ்டர் ரெண்டுமே எரிஞ்சு போயிருக்கு. இது கூட காசு பண்ணலாம். இது எங்கே போகுது? இந்த ரெசிஸ்டர் எதனால் எரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். இன்புட், ஆமாம், யூசர் வந்து மாற்றி கொடுத்துருப்பார் எப்பயாவது. இல்லை யாராவது தெரியாமல் இன்புட்டில் வந்து அவுட்புட்டை கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து ரெசிஸ்டர் சேஃப்டிக்காக எரிஞ்சு போயிருக்கு. அது வந்து 10 ohm ரெசிஸ்டர் தான், அதனால் எரிஞ்சிருக்கு சீக்கிரமாகவே. இந்த ஐசி நார்மலாகவே ஹீட் ஆகுது. ஜஸ்ட் ஆன் பண்ணாவே பயங்கரமாக ஹீட் ஆகுது. ஆமாம், பயங்கரமான ஹீட்டு. எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அது எவ்வளோ ஹீட் ஆகுதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து சேம் ஐசி தான் எல்லாமே. TC9164N. இதில் வந்து ஐபிஏ வந்து இந்த பட்ஸில் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து நார்மல் ஐசி. ட்ரை ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். இது வந்து ஹீட் ஆகிற ஐசி. எவ்வளோ இமீடியட்டாக ட்ரை ஆகுது பாருங்கள். இதுவே இந்த நார்மல் ஐசியில் பண்ணாக்கா ட்ரை ஆகிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. இப்போ பாருங்கள், இந்த ஐசியில் பண்ணுறேன். அந்த அளவுக்கு இது ஹீட்டாக இருக்குது இந்த ஐசி. அவ்வளோ அளவுக்கு ஹீட்டாக இருக்குது இந்த ஐசி. இந்த ஐசியில் கண்டிப்பாக ஃபால்ட் இருக்கணும். இது நார்மல் ஐசி. இது நார்மலாக வேப்பரைஸ் ஆகிற மாதிரி ஆகுது. எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள் இந்த ஐசியில் வேப்பரைஸ் ஆகிறதுக்கு. எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். இதில் பாருங்கள் எவ்வளோ ஹீட்டாக இருந்தால் அது மாதிரி ஆகும் பாருங்கள். இது செக் பண்ணலாம் எதனால் ஹீட் ஆகுதுன்னு. கிரவுண்ட் வந்து சேசியில் கனெக்ட் பண்ணிடலாம். இந்த ஐசி ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டு ஏதாவது எல்லாம் இதே சேம் ஐசி இருக்கான்னு செக் பண்ணலாம். இது வந்து புஷ் அண்ட் புல் கேபிள். ஜஸ்ட் புஷ் பண்ணி உள்ளே போட்டணும், புல் பண்ணி வெளியே எடுத்துடுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. பிராண்டட் ஆம்ப்ளிஃபையர் மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி தான் வரும். இந்த ஃப்ளக்ஸ் கேபிளுக்கு பதிலாக அதை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து ஹை பவர் தாங்கிறதுனால கேபிள் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே, இங்கே பாருங்கள் இந்த 2 ரெசிஸ்டர் மட்டும் எப்படி எரிஞ்சு போயிருக்குன்னு. இன்புட்டில் வந்து வேறு ஏதாவது பவரில் அவுட்புட் ஏதாவது வரத்து வந்து கொடுத்துருப்பாங்க, வாட்டேஜ் அதிகமாக இருக்கட்டும் இல்லை ஏதாவது ஃபால்ட் ஐட்டமோ, அதனால் ஷார்ட் ஆகி இந்த ஐசி கேஸ் ஆகிருக்கு. இந்த இன்புட் ட்ராக் எல்லாமே இந்த ஐசி தான் போகுது. இது வந்து சுவிட்சிங் ஐசி, இது அனலாக் சுவிட்சிங் ஐசி. இன்புட்டும் அவுட்புட்டும் சேம் இதில் வரணும்னா இந்த மாதிரி ஐசி யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து சுவிட்ச் பண்ணி விடும். கரெக்டான இதுக்கு நம்ம மைக்ரோ ப்ராசஸர்லேருந்து சிக்னல் வந்துச்சுன்னா கரெக்டாக அவுட்புட்டோ இன்புட்டோ சுவிட்ச் பண்ணி விட்டுரும். ஜஸ்ட் அனலாக் சிக்னலே இது சுவிட்ச் பண்ணிவிடும் இந்த ஐசி. இந்த ஐசிக்கு ரிப்ளேஸ்மெண்ட் என்கிட்ட ஏதாவது இருக்கான்னு பார்க்குறேன். ஸ்கிராப்பில் இருந்துச்சுன்னா நல்லது, இல்லைன்னா பார்க்கலாம் ரிப்ளேஸ்மெண்ட் ஏதாவது கிடைக்குமான்னு. கைஸ், என்கிட்ட ஒரு ஒனிடா ஆம்பிளிஃபையர் ஸ்கிராப் போர்டு இருக்குது. இதில் இந்த ஐசி இருக்குது. TC9164N சேம் ஐசி தான். இதுவும் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு தெரியல. ஸ்கிராப் போர்டு தான், பட் நான் சேஞ்ச் பண்ணி தான் செக் பண்ண முடியும், வேறு வழி இல்லை நம்மளுக்கு. நம்ம சேஞ்ச் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம்.
மியூட் கட் பண்ணிடுவேன். ஏன்னா நிறைய நாய்ஸ் வந்துச்சு, மிக்ஸி போச்சு, நீங்கள் அதை தவிர்த்து வந்து விட்டேன். நான் இப்போ அதை அந்த சேனல் பக்கத்துக்கு மட்டும் மியூட் பண்ணிவிடுவேன். Okay.
கைஸ் வாங்க இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஹீட் ஆகுதான்னு பார்க்கலாம். இல்லை, இப்போ ஹீட் ஆகலை. திரும்ப அதே மாதிரி செக் பண்ணிடலாம். பாருங்க, இது ரிப்ளேஸ் பண்ண ஐசி இப்போ எல்லாமே ஈவனாக இருக்குது. பாருங்க, இது ஆனில் தான் இருக்குது. ஓகே, இப்போ இன்புட் கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, சவுண்டு வந்துருச்சு. இப்போ அந்த ப்ளோடிங் சவுண்ட்லாம் நின்றுடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எதுவுமே ஹீட் ஆகலை, எல்லாமே ஒர்க் ஆகுது. இப்போது இருந்தாலும் கொஞ்சம் டெஸ்டிங்கில் விட்டுட்டு செக் பண்ணலாம். பாருங்கள், ½ அன் ஹவருக்கு மேலே ஓடிடுச்சு, இன்னமும் நல்லா போயிட்டுருக்கு. ஒரு 4 பாயிண்ட்டுக்கு சவுண்டு நல்லா வருது. பாருங்கள், இப்போ சூரியன் எஃப்எம் ஓடுது. சூரியன் எஃப்எம் 93.9 கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க. மாற்றம் புதுமை மாறாது இனிமை. The Fellow Kitchen early morning non-veg breakfast காலையில 6 மணிக்கு. The Fellow Kitchen Bangalore Service Road near Ring Circle, Bangalore. Associate sponsor Naturals பாதுகாப்பான bridal makeup serviceக்கு Naturals. Office line காந்திநகரன் சத்வாச்சாரி. Always happy with me Shivapriya. ஆயுர்வேதத்துடன் ஆயுசனோடு அப்படின்ற இந்த பகுதியில் இன்னைக்கு ஜாயிண்ட் பெயின் பத்தி நம்ம பேசி தெரிஞ்சுக்க போறோம். இது எப்படி ஆயுர்வேதம் மற்றும் பெரண்டை வந்து துவையலாகவோ இல்ல பெரண்டை வந்து சட்னி நிறைய விதத்துல பெரண்டையை வந்துட்டு சூப்பரா பண்ணிருக்காங்க. இந்தியாவில் ஹைதராபாத்ல 2011 தான் அதை கிரியேட் பண்ணிருக்காங்க. அதுதான் உலக சாதனையில இருக்கு. உலகின் மிகப்பெரிய பால் பாயிண்ட் பென் அப்படிங்கிறதுல. Thank you guys. Please share, subscribe and support.